Hi friends, welcome back to another video. i5 9th gen processor யூஸ் பண்ணி two types la PC build பண்ணலாம். ஒன்னு low budget PC build, அடுத்ததா high graphics யூஸ் பண்ணி gaming PC build பண்ணலாம். Friends, இன்னைக்கு நாம i5 processor யூஸ் பண்ணி gaming, editing மற்றும் streamingகாக PC build பண்ணலாம் வாங்க. Friends, இதுவரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலனா subscribe பண்ணி பக்கத்துல இருக்க bell button enable பண்ணீங்கனா நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள அடி போலாம். Friends, இந்த buildல i5 9400F processor யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு 40 nanometer processor. இந்த processor 6 cores, 6 threads and 9 MB cache memory ஓட வருது. Base clock 2.9 GHz and match turbo frequency up to 4.1 GHz. 65 watts TDP. அது மட்டும் இல்லாம இதுல overclock பண்ண முடியாது. RAM frequency 2600 MHz வரைக்கும் தான் சப்போர்ட் பண்ணோம். இன்டெல்னாலே சிங்கிள் கோர் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும். கேமிங் யூசேஜுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். processor around 12,500 rupees வரைக்கும் மார்க்கெட்ல இருக்கு. கொஞ்சம் கூட பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா i5 9600K processor இருக்கு. இந்த processor overclock பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம clock speed 4.6 GHz வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணலாம். பட் வெர்டிகல் கூலர்லனா லிக்விட் கூலர் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த பில்ட்ல நாங்க ஸ்டாக் கூலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததா மதர்போர்ட் Gigabyteோட B365M Gaming HD Motherboard யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு என்ட்ரி லெவல் கேமிங் மதர்போர்ட். M.2 சப்போர்ட்டோட வருது. அது மட்டும் இல்லாம RGB சப்போர்ட்டும் இருக்கு. 4 3.0 USB போர்ட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2.0 போர்ட் கொடுத்திருக்காங்க. இது ஒரு குவாலிட்டியான கேமிங் மதர்போர்ட். இதோட பிரைஸ் 7500 rupees வரை வருது. கொஞ்சம் கூட பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா Aorus Gaming 3 Wi-Fi இல்லனா Gigabyteோட Elite மாதிரியான ஹை எண்ட் மதர்போர்ட் யூஸ் பண்ணலாம். Next RAM, corsair vengence 16GB 3000 MHz RAM யூஸ் பண்ணியிருக்கோம். 2 8GB போட்டிருக்கோம். ஸோ dual channel சப்போர்ட் பண்ணோம். cost around 7000 rupees வருது. கேமிங் மற்றும் மல்டிடாஸ்கிங் போன்ற யூசேஜுக்கு இந்த RAM போதுமானது. அடுத்ததா கிராஃபிக்ஸ் கார்டு. இந்த PC புல்ல கேமிங் அண்ட் ஸ்ட்ரீமிங் தான் பண்ண போறோம். ஸோ கேமிங்க்கு குட் கிராஃபிக்ஸ் கார்டு தேவை. ஸோ Gigabyteோட NVIDIA GeForce 1616 OC கார்டு யூஸ் பண்ணியிருக்கோம். 6GB VRAMோட வருது. அது மட்டும் இல்லாமல் 1800 MHz கிளாக் ஸ்பீடோட வருது. ஹீட்டை டிசிபேட் பண்ண 2 கூலிங் ஃபேன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் அரௌண்ட் 19,000 rupees வரை வருது. இந்த கிராஃபிக்ஸ் கார்டுக்கு 8 பின் பவர் சப்ளை கனெக்ட் பண்ணி ஆகணும்.
அடுத்ததா கேபினெட் கூலர் மாஸ்டரோட K380 என்கிற மாடல் கேபினெட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரு பட்ஜெட் கேமிங் கேபினெட், பட் குவாலிட்டி நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த கேபினெட்ல RGB ஃபேன் கொடுக்கல, ஒரே ஒரு 120mm LED ஃபேன் கொடுத்துருக்காங்க. இந்த கேபினெட்டோட கான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பவர் சப்ளைக்கு தனியாக கம்பார்ட்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல, கேபிள் மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ண முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ரைஸ் அரௌண்ட் 3500 rupees வருது. இந்த ப்ரைஸ் இல்லைன்னா இதை விட கம்மியாக ஆன்லைனில் கேபினெட் நிறையா இருக்குது, அதை வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பவர் சப்ளை கூலர் மாஸ்டரோட 550 watts பவர் சப்ளை யூஸ் பண்ணுறோம். இது ஒரு குவாலிட்டியான பவர் சப்ளை, 80க்கு மேலே சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் அரௌண்ட் 3600 rupees வரை வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த சிஸ்டத்தை அசம்பிள் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் ஸ்டோரேஜ் லெட்சரோட 128 GB SSD யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் அரௌண்ட் 2200 rupees வரை வருது. இந்த போர்டில் M.2 SSD சப்போர்ட் பண்ணுது. பட்ஜெட் இருந்துச்சுன்னா M.2 SSD வாங்கி யூஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் 1 TB Seagate Baracuda Hardisk யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரைஸ் அரௌண்ட் 3300 rupees வரை வருது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவுடன் சந்திக்கும் வரை பை பை ஃப்ரம் லெட்ஸ்மெண்ட்.